केंद्र करांदे 25 35 million. escalation අපි හෙට වැඩ පටන් ගන්නවා නේ. වැඩ පටන් ගන්න. එතකොට මේ නෑ කියලා කියනවනේ. එතකොට ටක් ගාලා කෝඩිනේට් කරගන්න 4 පස්සෙන් දා ගන්න. ඉෂුස් දිගට යන්න ගියාම පස්සේ එතකොට අපිට කරදරයක් එන්න දෙන්නේ. ஹாஸ்பிட்டல் இன்று தினம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கந்தளை வாங்கல வியாபார நாங்கள் இந்த வருடங்களை ப்ரொவின்ஷியல் ஸ்பெசிஃபிக் கிராண்ட்ஸ் மூலமாக டெவலப் பண்ண போகிறேன். இது சார்பாக நாங்கள் 50 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போதைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒவ்வொரு டிவிஷனில் நிறைய மாவட்ட வீதிகள் இந்த பிஎஸ்டிஜி கிராண்ட் சார்பாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்.